வணக்கம், உங்கள் ஸ்ரீ சாய் கார் கேர் தஞ்சாவூர். நேற்று இந்த சேனலை வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று நைட்டு வந்து காஞ்சிபுரத்துலேருந்து கஸ்டமர் வந்துட்டு இருக்கும்போது திருவியார் பக்கத்தில் வந்து அக்சசரிஸ் பெல்ட் வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ நைட்டு எந்த கடையும் கிடையாது, ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு நைட் பொறுத்துங்க சார், காலையில் வேலையாக உங்களுக்கு நான் பெல்ட் வாங்கி மாற்றி கொடுத்துட்றேன்னு சொன்னேன். காலையிலே ஃபோர்டு ஓப்பன் பண்ணோடனே வந்து ஃபோர்டில் ஒரிஜினல் பெல்ட் நம்ம வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ பெல்ட் மாற்றிட்டுருக்காங்க. மாற்றி முடித்தோன்னே வந்து கஸ்டமர் வந்து மதுரைக்கு போனோம். இந்த மாதிரி தான் நம்மளோட ஒர்க் இருக்கும். உடனே வந்து செஞ்சு கொடுக்குறோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால தான் செய்ய முடியல. ஸ்ரீ சாய் கார் கேர், மாதாக்கோட்டை ரோடு, தஞ்சாவூர். ஒர்க் இருந்தாலும் சொல்லுங்கள், ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களோட மோட்டிவேஷன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.